இன்னைக்கு பூரி எப்படி பண்ணுறதுன்னு காமிக்க போகிறேன். நான் வந்து இப்போ கோதுமை மாவு எடுத்து வச்சுருக்கேன். 2 கப்பு கோதுமை மாவு எடுத்து வச்சுருக்கேன். அதில் வந்து கொஞ்சோண்டு ரவை போட்டுக்கணும். ரவை போட்டுட்டா தான் பூரி வந்து நல்லா உப்பிண்டு வரும். அதனால ரவை போடுறேன். அதுக்கப்புறம் இதில் வந்து உப்பு போடணும். உப்பு போட்டுட்டு நல்லா கெட்டியாக பிசையணும். சப்பாத்தி மாவோட கொஞ்சம் லூஸாக இருக்கும், அதை விட கொஞ்சம் கெட்டியாக பிசையணும். நான் கெட்டியாக பிசைஞ்சிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இப்போ வந்து பூரி மாவு நல்லா பிசைஞ்சு நல்லா கெட்டியாக பிசைஞ்சிருக்கேன். லூஸாக பிசையாதுங்க, பிசைஞ்சா எண்ணெயை குடிக்கும். இந்த மாவை பிசைஞ்சு வச்சுருக்கேன். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நான் வந்து எண்ணெயை வச்சுட்டு நான் அதுக்கப்புறம் உங்களுக்கு பூரி எப்படி பண்ணுறது காமிக்கிறேன். எண்ணெய் வந்து காஞ்சாச்சு. இப்போ வந்து பூரியை போடுறேன். பூரி வந்து ரெடி ஆகிட்டும். நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது எப்படி இருக்குங்கிறதுக்கு கமெண்ட் பண்ணுங்க. டாட்டா, பாய் பாய்.